ஹாய்! இது என்னோட பாப்பாக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக கொழுக்கட்டை பண்ணிட்டுருக்கிறேன். அதோடவே வந்துட்டு சேர்த்து வேக வச்சிடலான்னு என் பையனுக்காக ஆப்பிளும் கட் பண்ணி எடுத்தாச்சு. தோல் சீவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு சின்ன பாத்திரத்தில போட்டு வச்சாச்சு. இந்த கொழுக்கட்டை என்ன அப்டின்னா, மாவுல பூரணம் வச்சு பண்ற கொழுக்கட்டை இல்ல. 2ம் ஒண்ணா சேர்ந்து பண்றது. என்னாச்சுன்னா, விநாயகர் சதுர்த்தி அப்ப மீதமான மாவுல சைட்ல கொஞ்சோண்டு பிடிச்சு வச்சது அவளுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு என் பாப்பாக்கு. அதனால இந்த மாரி பண்ணி குடுத்துடுறது. இந்த ஆப்பிளையும் சேர்த்து அது கூடவே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன் அத தனி பாத்திரத்தில வைக்கணும்னா, அது கொஞ்சம் தண்ணி விட்ட மாரி ஆயிடும். வெந்த உடனே பார்த்தீங்கன்னா தெரியும். லைட்டா தண்ணி விட்டுருக்கும். அம் நம்ம படிச்சிருக்கிறோம். ஒரு சில விட்டமின்ஸ் வந்துட்டு தண்ணீல கரையும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வேஸ்ட் ஆயிடக்கூடாதுல்ல. நம்ம மிக்ஸியில வந்துட்டு பிளெண்ட் பண்ணும்போது, இதோடவே சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.